மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் உலகெங்கிலும் வாழும் புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் புரட்சி தலைவி அவர்களின் உடன்பிறப்புகளுக்கும் மே தின வாழ்த்துக்கள். இந்த சூழ்நிலை உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் இந்த கொரோனா வைரஸ், இதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் ஒற்றுமையுடன் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் தலைமை புரட்சி தலைவர் கண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், புரட்சி தலைவி காத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த அற்புதமான ஒரு அழகிய கலை பொக்கிஷமான நமது கழகத்தை இன்று உங்கள் தலைமையில் நீங்கள் செய்யும் உங்களுடைய செயல்கள் வீர செயல்கள் எவருமே செய்ய முடியாத அளவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த உழைப்பை பற்றி புரட்சித் தலைவர் பல திரைப்படங்களில் கூறியிருக்கிறார்கள். இந்த மே தினத்தின் அன்று உங்களுக்கு அந்த உழைப்பாளர்களின் சார்பில் ஒரு கோரிக்கையை வைக்கின்றேன். உலகமெங்கிலும் வாழும் புரட்சித் தலைவரின் ரசிகர்களை என்னை போன்ற கலைஞர்கள் மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். மற்ற கலைஞர்களின் உருவத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சுமார் தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் ஒரு 5 லட்சம் மேடை நடன கலைஞர்கள் இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருக்கு பணிவான வேண்டுகோளாக இதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 5 லட்சம் கலைஞர்களின் வாழ்க்கை ஆதாரம் இன்று ஊசலாடி கொண்டிருக்கின்றது. மேடை நடன கலைஞர்கள் ஆங்காங்கே, குறிப்பாக புரட்சித் தலைவர் வேடம் போட்டு என்னை போல ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் வேடம் போட்டும் இருக்கிறார்கள். மற்ற கலைஞர்களின் உருவிலும் வாழ்ந்து வருகிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு இந்த உழைப்பவர் நாள், இந்த உழைக்கும் திருநாளில், இந்த மே தினத்தில் அவர்களுக்கு நீங்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்பட வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி, அவர்கள் உங்களுக்கே தெரியும், மேடை நடன கலைஞர்களுக்கு இப்பொழுது 2 மாதங்களாக வேலை இல்லை. அவர்கள் மாதத்திற்கு அந்த 5 ப்ரோக்ராம் 6 ப்ரோக்ராம் சென்று வந்தால்தான் அவர்களுக்கு அந்த குடும்பம், அவர்களுக்கு வீட்டு வாடகை மற்றும் பல விஷயங்கள் இருக்கிறது. குழந்தைகள் படிப்பு, மருத்துவம் அனைத்தும் இருக்கிறது. உங்களை புரட்சித் தலைவரின் கோடிக்கணக்கான ரசிகரின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தமிழகத்தில் வாழும் நமது மேடை நடன கலைஞர்களின் வாழ்க்கைக்கு தாங்கள் கண்டிப்பாக உதவ வேண்டும் என்பது எனது ஆசை. நீங்கள் உதவுவீர்கள். புரட்சித் தலைவர், புரட்சி தலைவி வந்த வழியில் நீங்கள் தயவு செய்து இந்த 5 லட்சம் மேடை நடன கலைஞர்கள் வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டும். தமிழ்நாடு மேடை நடன கலைஞர்களின் சங்க தலைவர் பிரேம்நாத் அவர்கள் சார்பாக, எனது சார்பாக, உலகெங்கிலும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களின் சார்பாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். இனிய வணக்கங்கள்.